ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா ஹோபார்ட் ஹரிக்கன்ஸ்க்கும் அடிலேட் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்கும் இடையே நடக்க போகிற பிபிஎலோட 24வது மேட்ச்க்கான ஒரு ஃபேண்டசி ப்ரிவியூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 5th January மதியம் பார்த்தீங்க அப்படின்னா 1:45 இந்தியன் டைம் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வெனியூ பொறுத்த வரைக்கும் பெல்லரே ஓவல் ஹோபார்ட்டில் வச்சு தான் நடக்குது. ஸோ ஹோபார்ட் ஹரிக்கன்ஸோட ஒரு ஹோம் கிரவுண்ட் அப்படின்னே பார்க்கலாம். இந்த ரெண்டு டீம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஸ்டார்ட்ஸ் வந்து ரீசெண்டாக கொடுக்கல. பட் அடிலேட் ஸ்ட்ரைக்கர்ஸ் வந்து லாஸ்ட் மேட்ச் ஒரு சூப்பரான சேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெனகேட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக வின் பண்ணியிருந்தாங்க. அட் த சேம் டைம் ஹோபார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மேட்சஸ் லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால ஜெயிக்க முடியல. இந்த மேட்ச் வந்து ஹோமில் நடக்குது. ஸோ முக்கியமான மேட்ச் ஃபேண்டசிக்கு எந்தெந்த பிளேஸை பிக் பண்ணான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணல அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் நம்ம பின் பண்ணி வச்சிருக்கோம். லிங்க்கை கிளிக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபைனல் டீம்ஸ் கேப்டன்ஸ் கேம் சாய்ஸ்லேருந்து கிரிக்கெட் ரிலேட்டடாக நிறைய அப்டேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லிங்க்கை கிளிக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிச் ரிப்போர்ட். ஸோ இந்த கிரௌண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 64 போட்டிகள் நடந்திருக்கு. ஸோ பேட்டிங் ஃபர்ஸ்ட் 33 முறையும் பேட்டிங் செகண்ட் 31 முறையும் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆவரேஜ் ஃபர்ஸ்ட் பேட் ஸ்கோர் 167 அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கு. ஹை ஸ்கோர் 212க்கு 3, லோ ஸ்கோர் 60க்கு ஆல் அவுட் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட்டு 3 மேட்சஸோட ஸ்கோர் கார்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ண டீமும், செகண்ட் மேட்ச் பேட்டிங் செகண்ட் பண்ண டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. தேர்ட் மேட்சும் பேட்டிங் செகண்ட் பண்ண டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ விக்கெட்ஸ் வைஸாக நம்ம பார்க்கல ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் 12 விக்கெட் வந்து பேஸ் பவுலர்ஸ்க்கு கிடச்சிருக்கு. செகண்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா 6 விக்கெட்ஸ் அப்படிங்கிற மாதிரி கிடச்சிருக்கு பேஸ் பவுலர்ஸ்க்கு. தேர்ட் மேட்ச்சில் 5 விக்கெட்ஸ் அப்படிங்கிற மாதிரி கிடச்சிருக்கு. ஸ்பின்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் 4 விக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் மேட்ச்லையும், ரெண்டாவது மேட்ச்சில் 1 விக்கெட், மூணாவது மேட்ச்சில் 3 விக்கெட் அப்படிங்கிற மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ கம்பேரிட்டிவ்லி ஸ்பின்னர்ஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு பிச்சு நல்லா சூட்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. லெஃப்ட் ஆர்ம் சைனாமேன் ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா லெக் பிரேக் போடக்கூடிய பவுலர்ஸை உங்கள் டீமில் பிக் பண்ணலாம். 3 லெக் பிரேக் பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. பீட்டர் ஹாட்சோக்லூ பார்த்தீங்க அப்படின்னா ஹரிக்கன் சைடு வந்து ப்ளே பண்ண போகிறாரு ஒரு லெக் பிரேக் பவுலராக. ஆப்போசிட் டீமில் ஸ்ட்ரைக்கர்ஸில் கேமரன் பாய்ஸு, லியார்டு போப்புன்னு சொல்லி 3 தரமான லெக் ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் மேட்ச்சுக்கு இருக்காங்க. ஸ்பின்னர்ஸ் விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா அது லெக் ஸ்பின்னர்ஸ்க்கு நிறைய கிரெடிட் போகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. சரி, ஓகே. இப்போ ஹெட் ரெக்கார்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமும் 21 முறை பார்த்தீங்க அப்படின்னா பிபிஎல்ல ப்ளே பண்ணியிருக்காங்க. 14 முறை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைக்கர்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. 9 முறை பார்த்தீங்க அப்படின்னா ஹரிக்கன்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை 100 ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு டீமுக்கும் முன்னாடி நடந்த மேட்சஸ் வந்து முடிஞ்சிருக்கு. சரி, ஓகே. இப்போ பிளேயிங் லெவன் பொறுத்த வரைக்கும் ஹோபார்ட் சைடு மைக்கேல் ஓவன், மேத்யூ வேட் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஷாய் ஹோப், பென் மெக்டமேட், நிக்கல் சௌத்ரி, டிம் டேவிட், கிறிஸ் ஜோவன், பீட்டர் ஹாட்சோக்லூ, ரைலி மெரிடித், பில்லி ஸ்டான்லேக்கு, வக்காஸ் சலாம்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஹரிக்கன்ஸோட பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இதில் எதுவும் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆஃப்டர் லைன் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ ஃபுல் 4 ஓவர்ஸ் யாரெல்லாம் போடுவோம் அப்படின்னா கிறிஸ் ஜோர்டன், பீட்டர் ஹாட்சோக்லூ, ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரைலி மெரிடித், பில்லி ஸ்டான்லேக் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் 4 ஓவர்ஸ் போடுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நார்த்தன் எலியர்ஸ்க்கு ஒரு சின்ன இன்ஜுரி இங்கே ரீசெண்டாக லாஸ்ட் மேட்ச் வந்து மிஸ் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மேட்ச் இது வரைக்கும் ஸ்குவாடில் ஆட் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே வந்தார் அப்படின்னாலுமே அவரும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே முக்கியமான பிக்காக இருப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ 5th ஆப்ஷனாக சலாம் கீல் தான் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் 4 ஓவர்ஸ் போல் பண்ணுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஓவன் வந்து ஒரு ரைட்டாக மீடியம் பேஸ் பவுலர் தான். பட் அவருக்கு ஓவர் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அவருக்கு பதிலாக நிக்கில் பார்த்திங்க அப்படின்னா 2 ஓவர்ஸ் வரைக்கும் போல் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. சரி, ஓகே. இப்போ பிளேஸோட ஸ்டாட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மிச்சோவன் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மேட்ச் ஒரு நல்ல 33 அடிச்சிருந்தார். ஸோ அதுக்கு முந்தின மேட்ச் ஒரு செஞ்சுரி கிட்ட ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஹெட் ஹெட்டில் 34 ரன், வெனியூவில் பார்த்திங்க அப்படின்னா 134 ரன் அடிச்சிருக்காரு. வெனியூ ஆவரேஜ் கொஞ்சம் டீசெண்டாக இருந்திருக்கு. ஒரு செஞ்சுரி அதுவும் சேசிங்கில் பார்த்திங்க அப்படின்னா அகேன்ஸ்ட் பெர்த்து இந்த கிரவுண்டில் அடிச்சிருந்தார். அது வந்து ஒரு டே கேமு. ஸோ மோஸ்ட் ப்ராபபிலி பார்த்திங்க அப்படின்னா சேசிங்கில் கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது இவரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மேத்யூ வேட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக பெருசாக ஃபார்மில் இல்லை. ஹெட் 40, வெனியூ 24. நீங்கள் கிராண்ட் லீகில் ட்ரை பண்ணுறீங்கன்னா பேட்டிங் செகண்டில் கொஞ்சம் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஆப்போசிட் டீமான ஸ்ட்ரைக்கர்ஸில் நியூ பால் எஃபெக்டிவாக போடக்கூடிய பவுலர்ஸ் வந்து இப்போ வரைக்கும் யாரும் இல்லை. கன்சிஸ்டன்சியாக பார்த்திங்க அப்படின்னா ஹார்ட் லென்த் வீசக்கூடிய பவுலர்ஸ் யாரும் இல்லாத ரீசனுக்காக கொஞ்சம் வேட் சர்வே ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஷாய் ஹோப் பொறுத்த வரைக்கும் ஒரு 330 கிட்ட அடிச்சிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாப் லிஸ்ட்டில் வந்துட்டார். ஹெட் பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ச் ஆடி 37, வெனியூவில் பார்த்திங்க அப்படின்னா 21 ரன் அப்படிங்கிற மாதிரி ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்ச் பொறுத்த வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே க்ளோஸ் ஆகுவதற்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்டிங் ஷாய் ஹோப் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பிக் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா பென் மெக்டமேட். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஹெட் ஃபார்ம் வந்து சூப்பராக இருந்திருக்கு. இந்த 68 பார்த்திங்க அப்படின்னா ரிவர்ஸ் பிக்சர்ஸில் இந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக தான் ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஹெட் 47, வெனியூவில் 38 ஆவரேஜ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ பேட்டிங் ஃபர்ஸ்ட்டில் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த 3 பிளேஸுமே விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்டில் தான் இருக்காங்க இப்போ வரைக்கும் ட்ரீம் லோனில். ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ட்டு. பட் மெக்டமேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த மேட்ச்சுக்கு கொடுக்குறது மீண்டும் நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது.
அடுத்து நிக்கில் சௌத்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு டீசெண்டாக ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து லாஸ்ட் 2 மேட்சஸ் பண்ணியிருக்காரு. ஹெட்ஹெட்டில் 42 ரன் 2 விக்கெட் எடுத்திருக்காரு. வென்யூவில் 96 4 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட் பேட்டிங்கில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அஸ் அ பிளேயராக கிராண்ட் லீக் ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா டிம் டேவிட். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ஒரே ஒரு 33 தான் அடிச்சிருக்காரு. ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக அடிலைட் கிரவுண்டில், அதாவது ஸ்ட்ரைக்கர்ஸோட ஹோம் கிரவுண்டில் வச்சு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேட்டிங்கில் அடிச்சிருந்தா சேஸில் நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ஸ் இந்த பர்டிகுலர் மேட்ச்க்கு டிம் டேவிட்டை கொடுக்கலாம். 38 ஹெட்ஹெட்லையும் வென்யூவில் 29 அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆவரேஜ் வந்து ரெஜிஸ்டராக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் கிறிஸ் ஜோர்டன் டிஃபால்ட் பிக்காக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அஸ் அ பிளேயராக உங்கள் டீமில் பிக் பண்ணிக்கலாம். பேட்டிங் டீசெண்டாக ஒரு ஃபினிஷ் பண்ணுறாரு. பவுலிங்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மில் வந்துட்டார் அப்படிங்கிறது தெரிய வருது. ஹெட்ஹெட்டில் 7 மேட்ச் ஆடி 6, வென்யூவில் 8 மேட்ச் ஆடி 7 விக்கெட் அப்படிங்கிற மாதிரி பிக் பண்ணியிருக்காரு. பீட்டர் ஹேட்ஸோக்லு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒஸ்ட் ஃபார்மில் தான் இருந்திருக்காரு. விக்கெட்ஸ் பெருசாக எடுக்கல. பட் ஹெட்ஹெட்டில் 5 மேட்ச் ஆடி 8 விக்கெட், வென்யூவில் 6 மேட்ச் ஆடி 8 விக்கெட் அப்படிங்கிற மாதிரி வென்யூ ப்ளஸ் ஹெட்ஹெட் ஆவரேஜ் நல்லா இருந்திருக்கு. ஸோ மினிமம் 2 விக்கெட் நீங்கள் லோ பர்சன்டேஜில் பிக் பண்ணுறீங்க அப்படின்னா ஹேட்ஸோக்லு ஒரு இம்பார்ட்டன்ட் பிக்காக நாளைக்கு மேட்ச் பொறுத்த வரைக்கும் தெரிய வராரு. அடுத்து ரைலி மெரிடித் பொறுத்த வரைக்கும் ஹெட்ஹெட்டில் 12 மேட்ச்சுக்கு 10 விக்கெட், வென்யூவில் 27 மேட்ச்சுக்கு 37 விக்கெட் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காரு. ஃபஸ்ட்டு போலிங் ரைலி பார்த்திங்க அப்படின்னா எப்பவுமே எக்ஸ்ட்ரானரியாக போல் பண்ணுவார். ஸோ ரொட்டேஷனில் முடிஞ்ச அளவுக்கு அஸ் அ பிளேயரை ட்ரை பண்ணுங்கள். பட் பில்லி ஸ்டான்லேக்கு இவர் பீட் பண்ணுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு நிறையவே இருக்குது. ஹெட்ஹெட் பொறுத்த வரைக்கும் 2 மேட்ச் ஆடி 2 விக்கெட் வந்து பில்லி ஸ்டான்லேக்கு எடுத்திருக்காரு. வென்யூவில் 6 இன்னிங்ஸில் 9 விக்கெட் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காரு. ஸோ இந்த 2 பிளேஸில் யாராவது ஒருத்தர் நீங்கள் ரொட்டேஷனில் போகலாம். பில்லி ஸ்டான்லேக்கு போனீங்கன்னா இது கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. வக்காஸ் சலாம்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஹெட்ஹெட் ஒரு மேட்ச் ஆடி 1 விக்கெட் எடுத்திருக்காரு. வென்யூ பொறுத்த வரைக்கும் 2 மேட்ச் ஆடி 3 விக்கெட்டு. செகண்ட் பவுலிங்கில் நீங்கள் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது ஒரு பெட்டர் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ பிளேயர்ஸோட பேட்டில். ஸோ மேத்யூ வேட் பொறுத்த வரைக்கும் கேமரன் பாய்ஸு, பிரண்டன் டக்கெட்டு, ஜேம்ஸ் பாஸ்லி, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஜெம்மி ஓவர்டன், இந்த 4 பவுலர்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு முறை விக்கெட் எடுத்திருக்காங்க. மெக்டமெட்டை பொறுத்த வரைக்கும் பாய்ஸும் தோண்டனும் ஒரு முறை வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. டிம் டேவிட்டை பொறுத்த வரைக்கும் பிரண்டன் டக்கெட்டு, ஹென்ரி தாண்டன், லியார்ட் போப் வந்து ஆளுக்கு ஒரு முறை விக்கெட்ஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா கலீப் ஜெவல் பொறுத்த வரைக்கும் கேமரன் பாய்ஸும் லியார்ட் போப்பும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முறை விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஹோபார்ட் ஹரிகேன்ஸில் இம்பார்ட்டன்ட் 7 பிளேஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மேத்யூ வேட் வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக நான் வந்து உங்களுக்கு பிக் பண்ணுறேன். இன்கேஸ் உங்களுக்கு மிச்சம் வந்து பிக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பிக் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். பட் நான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து டபுள் ஆப்ஷன் இருக்க ரீசனுக்காக மேத்யூ வேடு, ஷாய் ஹோப், பென் மெக்டமெட்டு, நிக்கில் சௌத்ரியா, டிம் டேவிட்னா நான் ஸ்லைட்லி டிம் டேவிட் வந்து இந்த பர்டிகுலர் மேட்ச்க்கு நான் யோசிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கிறிஸ் ஜோர்டன், போலர்ஸ் பொறுத்த வரைக்கும் பில்லி ஸ்டான்லேக்கு, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பீட்டர் ஹேட்ஸோக்லு அப்படிங்கிற மாதிரி இந்த 7 பிளேஸ் நான் பிக் பண்ணிக்கிறேன். சேஃபான கேப்டன் இந்த மேட்ச்க்கு யாரெல்லாம் இருக்கா அந்த பர்டிகுலர் டீமில் இருந்து அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட் இதில் உங்களுக்கு தெரியக்கூடிய பிளேஸில் பார்த்திங்க அப்படின்னா மெக்டமெட் ஓரளவுக்கு சேஃபான பிக்காக தான் இருக்கார், ஹை பர்சன்டேஜில் இருக்கார். ப்ளஸ் நல்லாவும் பவுலிங் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது நல்லாவும் பேட்டிங் பண்ணிட்டுருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. கிறிஸ் ஜோர்டன் ஓரளவுக்கு உங்களுக்கு சேஃபான சீரிஸியாக தெரிய வராரு, பவுலிங் நல்லா பண்ணிகிட்ருக்காரு, விக்கெட்ஸ் கிடைக்குது. ரிஸ்கியான ஆப்ஷனில் இந்த பர்டிகுலர் மேட்ச்க்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் பீட்டர் ஹேட்ஸோக்லு வந்து ஒரு ரிஸ்கியான ஒரு வீசியாக நீங்கள் பிக் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா மேத்யூ வேடு ரொம்ப ரிஸ்க் எடுத்திங்க அப்படின்னா இவர் டீம் ஒரு சிவிசி கிராண்ட் லீக்கில் போகிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும், பேட்டிங் செகண்டில். சரி, ஓகே. இப்போது நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸோட ஒரு பிளேயிங் 11 டிஆர் ஷாட்டு ஒலிப்போ போகிறாங்க. ஸோ கிறிஸ் லின்னே, அடுத்து ஜாக் வெதர்டு, அலெக்ஸ் ராஸு, ஜெம்மி ஓவர்டன், பாஸ்லி, தாண்டன், பிரண்டன் டக்கெட், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கேமரன் பாய்ஸு, லியார்ட் போப் பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைக்கர்ஸோட பிளேயிங் 11 இடம் பிடிச்சிருக்காங்க. லாஸ்ட் மேட்ச் இந்த டீம் வந்து எந்த மாதிரி ப்ளே பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு 54 ரன்னுக்கு 8 விக்கெட் போயிட்டு. ஸோ 9th விக்கெட் பார்ட்னர்ஷிப் மட்டுமே 84 ரன்ஸ் லாஸ்ட்டு 10 ஓவர்ஸில் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா பென் டக்கெட்டும் கேமரன் பாய்ஸ் இந்த 2 பிளேஸும் பார்ட்னர்ஷிப் தான் அந்த ரன்ஸ் வந்து வந்துருந்தது. எக்ஸ்ட்ரா நிறைய ஆடிருந்தாங்க அகெயின்ஸ்ட்டு பெர்த் ஸ்காட்சஸ்ஸு. ஸோ சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்ட்ரைக்கர்ஸில் அடிலைட்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு அதை ரிப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். அதுக்கடுத்து ஒரு மேட்ச் வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. பட் மேட்ச் ஷாட் வந்து இந்த பர்டிகுலர் மேட்ச்சுக்கும் ப்ளே பண்ணுவாரா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஸ்டின் மார்க்காக தான் பார்க்கப்படுது. ஸோ இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரியான பவுலிங் பண்ணக்கூடிய ஒரு டீசென்ட் ஆல்ரவுண்டர்ஸ் உங்கள் டீமில் பிக் பண்ணிக்கலாம். ஃபுல் 4 ஓவர்ஸ் இந்த டீமில் யாரெல்லாம் போடுவா? ஃபஸ்ட்டு தாண்டன், 2வது ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் லியார்ட் போப், 3வது கேமரன் பாய்ஸு, 4வது பிரண்டன் டக்கெட்டு, 5வது ஜெம்மி ஓவர்டன் வந்து பவுல் பண்ணதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ மேட்ச் ஷாட் வந்தால் உள்ளே வந்தால் யாருக்கு ஓவர்ஸ் கட் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேமரன் பாய்ஸ்லேருந்து மினிமமாக 1 ஓவர் கட் ஆகும்.
நெக்ஸ்ட் பிரெண்டன் டக்கெட் வந்து மினிமம் ஒரு ஓவர் கட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இந்த 2 பிளேயர்ஸ்ட்டு வந்து ஒரு ஓவர் கட் ஆகி அந்த ஓவர் பார்த்திங்க அப்படின்னா மேட்ச் ஷாட் போடுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ பிளேயர்ஸோட ஸ்டாட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு டிஆர்இ ஷாட்டு லாஸ்ட் ஒரு 22+ ஒரு விக்கெட் போல் பண்ணி எடுத்திருந்தார் இந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக ரிவர்ஸ் பிக்சர்ஸில். ஹெட் 26 வெனியூ 34. ஸோ நல்ல பிக்கு இந்த பர்டிகுலர் மேட்ச்க்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மேட்ச் ஷாட் இல்லை, அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் வைஸாக பார்த்திங்க அப்படின்னா இந்த டீமில் டிஆர்இ ஷாட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட் பேட்டிங்கில் ஒரு 50+ நம்ம மினிமமாக எதிர்பார்க்குறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அடுத்து ஒலிபோப்பு ஹெட்டுகட்டில் ஒரு மேட்ச் ஆடி 39. இவர் அடித்ததுலேயே கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக 39 தான் பெரிய ஸ்கோரு. ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக தான் அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. போத் இன்னிங்ஸும் பிக் பண்ணலாமான ரிஸ்க்கு. ஓப்பனிங் வராரு, பட் ஃபஸ்ட் பேட்டிங் டீசெண்டான ஆவரேஜ் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்ததாக கிறிஸ்லின் லாஸ்ட் மேட்ச் ஒரு அன்பீட்டன் 88 பார்த்திங்க அப்படின்னா ஸ்கோர் பண்ணியிருந்தார். பட் லாஸ்ட் டைமில் அவுட் ஆகிட்டார். ஸோ வேகமாக அடிச்சிருந்தார், நிறைய 6 பார்த்திங்க அப்படின்னா ஸ்கோர் பண்ணியிருந்தார் பவுண்டரிஸ்லேயே. ஹெட்ஹெட்டில் 51 ஆவரேஜ், வெனியூவில் 38 அப்படிங்கிற மாதிரி ஆவரேஜ் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. மீண்டும் ஒரு சிவிசிக்கு ஃபஸ்ட் பேட்டிங்கில் ஒரு எலிஜிபிளான பர்சனாக தெரிய வராரு. ஜாக் வெதல்ட மீண்டும் ஓப்பனிங் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஹெட் ஆவரேஜ் வென்யூ ஆவரேஜ் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்திருக்கு. செம பேட்டரும் கூட. பட் 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக ஒலிபோப்பு வந்து மேலே ப்ளே பண்ண வைக்கிறாங்க. மிடில் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இல்லை அப்படிங்கிற ரீசனுக்காக வெதல்ட பார்த்திங்க அப்படின்னா மிடில் ஆட வைக்கிறாங்க. பட் ட்ரெடிஷ்னலி பார்த்திங்க அப்படின்னா டிஆர்இ ஷாட் வந்து ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான். பிபிஎல் ஆரம்பித்த சீசன்லேருந்து நிறைய சீசன் பார்த்திங்க அப்படின்னா அவர் மிடில் ப்ளே பண்ணியிருக்காரு. இந்த ஒரு ரிஸ்க் எடுத்து வெதல்ட இன்றைக்கி நாளைக்கு மேட்ச் பொறுத்த வரைக்கும் டிஆர்இ ஷாட்டுக்கு ரொட்டேஷனில் மேலே பிக் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெதல்டோட ஃபேண்டசி வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. ஃபஸ்ட் பேட்டிங்கில் நீங்கள் வெதல்ட்ட ஒரு வீசி அளவுக்கு யோசிக்கிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அலெக்ஸ் ராஸ் டீமோட கேப்டன். இவரோட ரீசன்ட் ஃபார்ம் இன் அவுட்டாக இருந்திருக்கு. நிறைய 20s வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஹெட் 25, வென்யூவில் 23 அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆவரேஜ் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ போத் இன்னிங்ஸும் ட்ரை பண்ணலாமானா ட்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஜெமி ஓவர்டன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக 3 இன்னிங்ஸில் 7 விக்கெட், வென்யூவில் ஒரு இன்னிங்ஸில் 2 விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டுருக்காரு. பட் லாஸ்ட் 2 மேட்சஸ் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலை. ஸோ அதில் ஒரு மேட்ச் தான் பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைக்கர்ஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. போத் இன்னிங்ஸும் பிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் பவுலிங், செகண்ட் பேட்டிங் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஜேம்ஸ் பேஸ்லி பவுலிங் சான்ஸ் கிடைக்கல. ஹெட் பொறுத்த வரைக்கும் 149 ரன் 2 விக்கெட்டு, வெனியூவில் ஒரு மேட்ச் ஆடி 44 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ இவரும் அப்படி தான். பட் இருந்தாலும் செகண்ட் பவுலிங்கில் இன்கேஸ் இவருக்கு பவுலிங் கொடுத்தாங்க அப்படின்னா விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் வைஸாக நல்லாவே ஆடுவார். ஸோ செகண்ட் பவுலிங்கில் நீங்கள் ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். டாண்டன் ஆஸ் யூஸ்வல் செகண்ட் பவுலிங் தான். 5 மேட்ச் ஆடி 4 விக்கெட் ஹெட்கட்டில், வெனியூவில் ஒரு மேட்ச் ஆடி 2 விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட்டு பென் டக்கெட் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக நல்ல ரிதமில் இருந்திருக்காரு. 7 மேட்ச்க்கு 6 விக்கெட் ஹெட்கட்டில். பட் வெனியூ பொறுத்த வரைக்கும் 4 மேட்ச் ஆடி 1 விக்கெட்டாக எடுத்திருக்காரு. இவருக்கு ஒஸ்ட் வெனியூ பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் வெனியூ வந்து இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ ரொட்டேஷனில் போகலாமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கிராண்ட் லீக்கில் நீங்கள் மஸ்ட்டாக பிக் பண்ணிக்கோங்க. ஸ்மால் லீக்கில் கொஞ்சம் ரொட்டேஷனில் யோசிச்சு போகிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா கேமரன் பாய்ஸோட ரீசன்ட் ஃபார்மும் ஒஸ்டாக தான் இருந்திருக்கு. ஹெட் 9 மேட்ச்சுக்கு 12 விக்கெட், வென்யூவில் 22 மேட்ச் ஆடிருக்காரு. 31 விக்கெட் கிட்ட பார்த்திங்க அப்படின்னா தூக்கியிருக்காரு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வைஸாக வென்யூ ஆவரேஜ் வந்து நல்லா இருந்திருக்கு. வென்யூஸில் நிறைய டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் ஆப்போசிட் டீம் பொறுத்த வரைக்கும் டீசெண்டான பேட்டர்ஸ் வந்து மிடில் இருக்காங்க. எல்லாருமே ரைட் ஹேண்டர்ஸ் தான். லியார்ட் போப் பொறுத்த வரைக்கும் 5 இன்னிங்ஸில் 2 விக்கெட் ஹெட்கட்டில், வென்யூவில் பார்த்திங்க அப்படின்னா 1 இன்னிங்ஸ் ஆடி விக்கெட்லெஸ்ஸாக இருக்கார். ஸோ இவரோட லியார்ட் போப்பு அதிக பர்சன்டேஜ், கேமரன் பாய்ஸ் வந்து லோ பர்சன்டேஜ். ஸ்டாட்ஸ் வைஸாக நீங்கள் போனீங்க அப்படின்னா கேமரன் பாய்ஸ் நல்ல பிக்காக இருப்பார். ரீசன் ஃபார்ம் வைஸாக போனீங்க அப்படின்னா லியார்ட் போப் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பிக்காக தெரிய வராரு. இப்போ பிளேயர்ஸோட பேட்டில் மேட்ச் ஆட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நாத்தன் எலிஸ் 3 முறை விக்கெட் எடுத்திருக்காரு. கிறிஸ் ஜோர்டன் 1 முறையும், பீட்டர் ஹேட்சோக்கில் 1 முறை விக்கெட் எடுத்திருக்காங்க. டிஆர்இ ஷாட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பில்லி ஸ்டான்லேக்கு 2 முறை விக்கெட் எடுத்திருக்காரு. எலிஸ், சௌத்ரி, சலாம் கீல் 1 முறை விக்கெட் எடுத்திருக்காங்க. ஜாக் வெதல்ட பொறுத்த வரைக்கும் மெரிடித் 2 முறையும், ஹேட்சோக்கில் 1 முறை விக்கெட் எடுத்திருக்காரு. கிறிஸ் லின்னை ஜோர்டன் 2 முறை விக்கெட் எடுத்திருக்காரு. மெரிடித் 1 முறை, நாத்தன் எலிஸ் 1 முறை, மைக்கேல் ஓவன் பார்த்திங்க அப்படின்னா 1 முறை அப்படிங்கிற மாதிரி வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக ஜெமி ஓவர்டனுக்கு எந்த ஒரு பேட்டிலும் இல்லை. அலெக்ஸ் ராஸை பார்த்திங்க அப்படின்னா ஜோர்டன் 3 முறையும், நாத்தன் எலிஸ் 1 முறையும் விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது இம்பார்ட்டன்ட் 7 பிளேயர்ஸ் வந்து ஸ்ட்ரைக்கர்ஸ் சைடு யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டிஆர்இ ஷாட்டு நான் வந்து இம்பார்ட்டன்ட் பிளேயராக வந்து பிக் பண்ணிக்கிறேன். கிறிஸ் லின்னு, ஜாக் வெதல்டு, ஜெமி ஓவர்டனு, ஹென்ரி தாண்டன், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கேமரன் பாய்ஸு, பென் டக்கெட் அப்படிங்கிற மாதிரி இந்த 7 பிளேயர்ஸ்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பிக் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் மேட்ச் ஷாட் வந்து நாங்கள் யார் அப்புறம் ரொட்டேஷனில் போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக வெதல்டு வெளியில் போயிடுவார். மேட்ச் ஷாட் உள்ளே வந்தார் அப்படின்னா வெதல்டு வெளியில் போயிடுவார். ஸோ அந்த டைமில் நீங்கள் மேட்ச் ஷாட்டை ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும்.
சரி, ஓகே. இப்போ பெஞ்ச் பிளேயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹரிக்கேன் சரி யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கலீப் ஜெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரீசன்ட் ஃபார்ம் ஒஸ்ட்டாக இருந்திருக்கு. 26 ஹெட்டுகட், வெயினோலும் 23 ஆவரேஜ் வந்து ரெஜிஸ்டராக இருக்குது. நார்த்தன் எல்லிஸ் 10 மேட்ச் ஆடி ஹெட்டுகட்டில் 12 விக்கெட்டு, வெயினோலும் 26 மேட்ச் ஆடி 25 மேட்ச்க்கு 36 விக்கெட் எடுத்திருக்காரு. சார்லி வெக்கிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக நல்ல டச்சில் இருக்கார் அப்படிங்கிறது ரீசெண்ட் ஃபார்மில் தெரிய வருது. நெக்ஸ்ட் லியாம் ஸ்காட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்விக்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ச் ஆடி ஒரு விக்கெட்டு, வெனியூல் ஒரு மேட்ச் ஆடி விக்கெட் எடுத்திருக்காரு. மேட்ச் ஆட்டு ஹெட்விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் 480 ரன் அடிச்சிருக்காரு, 49 ஆவரேஜ். வெனியூவில் 20 தான் அவரோட ஆவரேஜாக ரெஜிஸ்டர் இருக்குது. ஸோ மேட்ச் ஷாட் உள்ளே வந்தாலுமே ஒரு ப்ரோக்கன் எல்போன்னு நினைக்கிறேன், சம்திங் காலில் தான் பார்த்திங்க அப்படின்னா சின்ன ப்ரோக்கன் ஆகியிருக்கு. ஸோ இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு, பெருசாக ஆடுறதுக்கான சான்ஸ் கம்மி. பவுலிங் ஸ்ட்ரைன் பண்ணி போடுவாராங்கிறது ரிஸ்கி. பட் பேட்டிங்கில் செகண்ட் பேட்டிங் ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். லியாம் ஹாஸ்கட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரொட்டேஷனில் போகிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் மேட்ச்க்கான பிளேயர்ஸோட பர்சன்டேஜ் அனாலிசிஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 75லேருந்து 100% இருக்கக்கூடிய பிளேயர்ஸோட ஒரு பர்சன்டேஜ் அனாலிசிஸ் வந்து பார்க்கலாம். டபுள் ஆப்ஷன் இதில் யாருக்கெல்லாம் இருக்குது? மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா இதில் 6 பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. 3 பிளேயர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா போத் டீம்ஸ்லையும் சேர்த்துருக்காங்க. ஸோ இப்போது ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், டபுள் ஆப்ஷன் இருக்கக்கூடிய பிளேஸில் ஜோர்டன், ஓவர்டன், இந்த 2 பிளேஸ்க்கு டபுள் ஆப்ஷன் ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா பென் மெக்டமட். இந்த 3 பிளேஸில் ரீசன்ட் ஃபார்ம் ப்ளஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து யாருக்கு நல்லா இருக்குன்னா மெக்டமட். ஸோ டிஃபால்ட்டாக நீங்கள் மெக்டமட் ட்ரை பண்ணிக்கலாம். இதிலேருந்து 3 பிளேஸ்லேருந்து அதிகபட்சம் 4 பிளேஸ் போகிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தெரிய வருது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு மெக்டமட்க்கு ஒரு டிக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஓவர்டன் பவுலிங் நல்லா பண்ணியிருக்காரு ஹெட் வென்யூவில். ஸோ ஓவர்டன் நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஜோர்டனுமே பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட்டு பிக்காக இந்த பர்டிகுலர் ஸ்லாட்டில் தெரிய வராரு. ஸோ இந்த 3 பிளேஸ் வந்து நான் பிக் பண்ணிக்கிறேன். இது கூடவே மிச் ஓவன், டிஆர்இ ஷாட்டு, தாண்டன், இந்த 3 பிளேஸில் நான் டிஆர்இ ஷாட் அப்படிங்கிற மாதிரி போய்க்கிறேன். ஸோ மொத்தமாக இந்த ஸ்லாட்லேருந்து நான் பிக் பண்ணக்கூடிய பிளேஸ் யாரெல்லாம் இருக்காங்க, 4 பிளேஸ் அப்படின்னா 1 2 3 4ன்னு சொல்லி இந்த 4 பிளேஸை பிக் பண்ணிக்கிறேன். ஸோ மிச் ஓவன், தாண்டன் 2 பிளேஸில் யாராவது ஒருத்தர் நீங்கள் ரொட்டேஷனில் போகலாம், யாருக்காவது பதிலாக பிக் பண்ணலாம். பட் 4 பிளேஸ்னு போகிறது இந்த ஸ்லாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 50 to 75% இருக்கக்கூடிய பிளேஸ் ஸ்லாட்டை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 6 பிளேஸ் இருக்காங்க. 4 பிளேஸ் ஸ்ட்ரைக்கர்ஸ்லையும் 2 பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஹரிகேன்ஸ்லையும் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்லாட்டில் யாரெல்லாம் இம்பார்ட்டன்ஸ்? ஃபஸ்ட்டு டபுள் ஆப்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒலி போப் இருக்கார், நிக்கில் சௌத்ரி இருக்கார். இந்த 2 பிளேஸ்க்கு டபுள் ஆப்ஷன் ப்ளஸ் பிரெண்டன் டக்கெட்டும் நம்ம பிக் பண்ணிக்கலாம். இதில் ஏன்னா டீசெண்டாக பேட்டிங் ஆடுறாரு. ஸோ இதில் ஒலி போப்பு இந்த டீமுக்கு அகைன்ஸ்ட் ஒரு மேட்ச் ஆடி 39 அடிச்சிருக்காரு. ஸோ பேட்டிங் ஃபர்ஸ்ட்டில் மீண்டும் ஓப்பனிங் கிடச்சிது அப்படின்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சான்ஸ் கிடைக்கிது, பவர் பிளே யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ஸோ சேஃபான பிக்காக ஒலி போப் வந்து தெரிய வராரு. நிக்கில் சௌத்ரியுமே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வென்யூ ஆவரேஜாக இருக்கட்டும், ஹெட்கட்டாக இருக்கட்டும், கொஞ்சம் டீசெண்டான பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கலாம். பட் இவரை பார்த்திங்க அப்படின்னா டிம் டேவிட் வந்து பீட் பண்ணுவார் இந்த பர்டிகுலர் மேட்ச்க்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. ஸோ அந்த வகையில் பார்க்கல ஒலி போப் வந்து ஒரு டீசெண்டான பிக் அப்படிங்கிறது தெரிய வருது. நெக்ஸ்ட்டு ரியலி மெரிடித்து, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பெண்டன் டக்கெட், இந்த 2 பிளேஸ் இருக்காங்க பவுலிங் ஸ்டார்ட்டில். ப்ளஸ் லியார்ட் போப் இருக்கார், கிறிஸ்லின். ஸோ இதில் கிறிஸ்லின் நீங்கள் மஸ்ட்டாக வந்து உங்கள் டீமில் பிக் பண்ணிக்கலாம். ரீசெண்டாக ஒரு 80 அடிச்சிட்டாரு, கான்ஃபிடன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மஸ்ட்டாக ட்ரை பண்ணிக்கலாம். இந்த ஸ்லாட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் 3 மேக்ஸிமம் 4 ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த 3 பிளேஸ்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் ஒருத்தரை பிக் பண்ணியே ஆகணும். ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா ரைலி மெரிடித் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய டீமில் பிக் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைனலாக இந்த 3 பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா 50 to 75% நான் வந்து பிக் பண்ணியிருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்க அப்படின்னா 25 to 50% பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இதுலேயும் ஒரு 6 பிளேஸ் வந்து ஸ்லாட்லேயும் இருக்காங்க. ஸோ இதில் இப்போ வரைக்கும் 11th இல்லாத பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா மேட்ச் ஆட்டு, நார்த்தன் எல்லிஸ். இதுக்கு முன்னாடி இந்த 2 டீமையும் கேப்டன்சி பண்ண 2 முக்கியமான பிளேஸ் வந்து லாஸ்ட் 2 மேட்சஸ் ப்ளே பண்ணல. அந்த ரீசனுக்காக பார்த்திங்க அப்படின்னா பர்சன்டேஜ் வைஸாக ட்ராப் ஆகிருக்காங்க. ப்ளஸ் இவங்க 11ல் வந்தாலுமே ஒரு மினிமம் 50% வரதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ரீசனுக்காக இவங்க 2 பிளேஸும் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு இந்த 2 பிளேஸும் இல்லை அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணால் ஒரு 4 பிளேஸ் இருக்காங்க. இந்த 4 பிளேஸ்லேருந்து மினிமமாக நீங்கள் 2 பிளேஸ் இருக்கும் உங்கள் டீமில் பிக் பண்ணிக்கலாம். டபுள் ஆப்ஷன் அப்படின்னு நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா மேத்யூ வேர் உங்களுக்கு ஒரு டீசெண்டான பிக்கு, ஷாய் ஹோப் கூட கம்பேர் பண்ணல நல்ல பிக்காக இருப்பாருங்கிறது தெரிய வருது. பேஸ்லே பில்லி ஸ்டான்லேக் பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட்டு பிக்காக இருப்பார் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இன்கேஸ் இந்த 2 பிளேஸும் வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் டீமில் ஸ்டான்லேக் வந்து வெளியே போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் டிஃபால்ட்டாக நார்த்தன் எல்லிஸை உங்கள் டீமில் பிக் பண்ணிக்கலாம். அட் த சேம் டைம் பார்த்திங்க அப்படின்னா மேட்ச் ஆட் வந்தால் நம்ம மேலே சொன்ன மாதிரி தான் வெதல்டுக்கு ரிப்ளேஸ் பண்ணிட்டு நீங்கள் மேட்ச் ஆட் உள்ளே வருவார், அவருக்கு பதிலாக நீங்கள் ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் மேட்ச்க்கான லோ பர்சன்டேஜோட பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. மொத்தமாக இதுலேயும் 6 பிளேஸ் கிட்ட இருக்காங்க. ஸோ 25%க்கும் கீழே 0% இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இந்த ஸ்லாட்டில் வந்து இருக்காங்க. ஃபஸ்ட்டு டபுள் ஆப்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதில் மேக்ஸிமம் யாருக்குமே டபுள் ஆப்ஷன் இருக்காது. அந்த மாதிரி பிளேயர்ஸ் தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த லோ பர்சன்டேஜில் இருப்பாங்க. பியூர் பவுலிங்கை வச்சு மட்டுமே ட்ரீம் டீமில் வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸில்
இருக்கக்கூடியவங்க தான் இதில் இருப்பாங்க. இப்போ bowling ப்ளஸ் பேட்டிங்கில். ஸோ கேமரன் பாய்ஸு, ஆட்ஸோக்லு இந்த 2 பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் டீமில் பிக் பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ப்ளஸ் டிம் டேவிட்டு, ஜாக் வெதல்டு. முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 பிளேஸ் கூட கம்பேர் பண்ணல மிச்சம் இருக்கக்கூடிய 4 பிளேஸ்லேருந்து மினிமம் 2 மேக்ஸிமம் 3 பிளேஸ் வந்து உங்கள் டீமில் நீங்கள் ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இப்போ நம்ம பேஸ் டீம் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுக்கோம், வாங்க அதை பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு பேஸ் டீமாக இருக்குது. ஸோ விக்கெட் கீப்பர்ஸில் மேத்யூ வேடு, பிரென் மெக்டோமெட் பார்த்திங்க அப்படின்னா ட்ரை பண்ணியிருக்கோம். பேட்டர்ஸில் லின் வெதல்டு, டி ஷார்ட்னு சொல்லி ரிஸ்க்காக 3 பிளேயர்ஸும், டிம் டேவிட் பார்த்திங்க அப்படின்னா ரிஸ்க்காக உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர்ஸில் கிறிஸ் ஜோர்டன், ஜெமி ஓர்டன் பிக் பண்ணியிருக்கோம். பவுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் கேமரன் பாய்ஸ் ரொம்ப ரிஸ்கி, பில்லி ஸ்டான்லேக் ரிஸ்கி, ரைலி மெரிடித் அப்படிங்கிற மாதிரி பிக் பண்ணியிருக்கோம். நம்ம இதில் எடுத்துக்கக்கூடிய ரிஸ்க் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா மேத்யூ வேடு, ஸோ இந்த நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வெதல்டு, டிம் டேவிட்டு, கேமரன் பாய்ஸ் அப்படிங்க மாதிரி பிக் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கேப்டன் ரொம்ப ரிஸ்க் எடுத்து மெக்டோமர் டீம், வைஸ் கேப்டன் சேஃபாக கிறிஸ் ஜோர்டன் அப்படிங்க மாதிரி போயிருக்கோம். ஆஃப்டர் லைனப் நம்ம டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டீம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். கிரிக்கெட் ரிலேட்டடான நிறைய அப்டேட்ஸு, லோ பர்சன்டேஜ் பெஸ்ட் பிக் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் நம்ம பின் பண்ணி வச்சிருக்கோம். லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.